நம்ம ஸ்பெஷல் ஃபுட் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டேஸ்ட்டான ஒரு ரசம் ரெசிபி தான். டொமேட்டோ ரசம் தான் பண்ண போகிறோம். ரசம்னாலே நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி கொரோனா டைம் இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அடிக்கடி ரசம்லாம் சாப்பாடில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. நம்மளுக்கு வந்து சளி பிடிக்கிறது இந்த மாதிரி எல்லாமே இதுலேருந்து நம்மளுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் என்னென்ன பொருளாக எடுத்திருக்கேன்னு பார்க்கலாம். இந்த தக்காளி ரசத்துக்கு நான் வந்து 3 தக்காளி எடுத்திருக்கேன் பெரிய சைஸாக. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, பெருங்காய பொடி எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம் பருப்பு, வெந்தயம் எடுத்திருக்கேன். அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 4 பல் பூண்டு, 2 வரமிளகா எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து தக்காளியை நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி மட்டும் நான் போட்டிருக்கேன் கொஞ்சம் புளிப்புக்காக. 3 தக்காளியுமே நல்லா பழமாக ரெட் கலரில் எடுத்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம அரைக்கிற பொருளாக சேர்த்துக்கலாம். மிளகு, ஜீரகம், பூண்டு, வரமிளகா போட்டுக்கோங்க. பூண்டு வந்து நான் நிறைய போட்டிருக்கேன். இது பாருங்கள், நல்லா நம்மளுக்கு நிறைய மிளகு நிறைய பூண்டு போட்டு செய்கிறனால இதுவே நம்மளுக்கு நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சளி, இருமல் இந்த மாதிரி இதெல்லாம் நல்லா இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறனால வராது நம்மளுக்கு. இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா வேகணும். நம்ம அது தக்காளியோட ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் ஆகிற அளவுக்கு வேக வைக்கணும். இப்போ வெந்துருச்சு. இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சிட்டிங்கன்னா நீங்கள் கை வச்சே இதை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். சூடாக இருக்குது. ஸோ நான் வந்து இப்போ நம்ம அரைச்ச பொருள்லாம் நான் இதில் சேர்த்துட்டு இந்த டொமேட்டோவை எடுத்து நான் மிக்ஸி ஜார்லேயே போட்டு ஒரே ஒரு அரை அரைச்சிக்க போகிறேன். இது நம்ம கையிலையும் கூட பிசைஞ்சு விட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப சூடாக இருக்கனால நான் மிக்சியில் போட்டு ஒரு அரை அரைச்சிட்டேன் அதையும். இப்போ இதெல்லாம் ஊற்றி நம்மளுக்கு ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ ரசம் வேணுமோ அவ்வளோ தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், வாசனையாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் அவ்வளோ பிடிக்கும். நம்ம டெய்லியுமே இந்த ரசம் வச்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காமல் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். டைஜஷன் ஆகும், செரிமானமாக ஆகிடும். நல்லா மிளகு, ஜீரகம், பூண்டெல்லாம் போடுறதுனால அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக இந்த ரசம் ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா விட மாட்டீங்க, மறுபடியும் செய்வீங்க. அவ்வளோ டேஸ்ட்டான ரசம். இப்போ நம்ம வந்து ரசத்தை தாளிச்சிடலாம். வெந்தயமும் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் கடுகு, உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா தாளித்து நம்ம கொட்டிடலாம் ரசத்தில். இப்போ நம்ம நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைம் நம்ம ரசத்தில் அதை போட்டுட்டு நம்ம அடுப்பில் வச்சிடலாம். ரசத்தை எடுத்து ரசம் வந்து நல்லா கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம தக்காளியெல்லாம் வேக வச்சுட்டோம். ஸோ வந்துட்டு ஜஸ்ட்டு வந்து நுரக்கட்டினா போதும். ரசத்தில் சுற்றி நுரக்கட்டினோன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் வச்சு கொதிக்க வச்சிங்கன்னா ரசம் கருப்பாயிடும், நம்மளுக்கு ரெட் கலரில் கிடைக்காது. இப்போ பாருங்கள், நம்ம ஒரு 2 மினிட்ஸ்லேயே ரசம் நுரக்கட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான டேஸ்ட்டான நம்மளோட டொமேட்டோ ரசம் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்மளுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்கும் இதில் நிறைய யூஸ்ஃபுல்லான நம்ம இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.